ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது மாருதி சுசுக்கி ஷிஃப்ட்டை பற்றி. வாங்க பார்க்கலாம். இந்த தம்பிக்கிட்ட நான் சாவியை கொடுத்து இந்த காரை ஓப்பன் பண்ண சொல்ல போகிறேன். எப்படி ஓப்பன் பண்ணுறாரு பார்க்கலாம். இப்போ நம்ம காரை ஓப்பன் பண்ணும்போது அதோட அலார்ம் சவுண்டு நமக்கு தரும். ஓப்பன் பண்ணுப்பா. பாருங்க காய்ஸ், கார் ஓப்பன் ஆகிடுச்சு. பாருங்க, பார்த்தீங்களா எப்படி சவுண்ட் ஆச்சுன்னு. இந்த சாவியை வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஷிஃப்ட்டை பற்றியும் டாடா பஞ்சை பற்றியும் நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.